Mataji, screen visible? தெரியுது. Visible. Okay, now full screen. Okay, thank you. நீங்க வந்து யூடியூப் லைவ் போட்டாச்சு. இப்போ நீங்க வந்து இதுல போடலாம். இப்போ நான் போட்டுறேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இப்போ வந்து கிளாஸ் இன்னைக்கு சாப்டர் 2 நடக்க போகிறது. அதாவது 3rd டே. இன்னைக்கு டே 0 ஆயிடுச்சு, டே 1 ஆச்சு. இன்னைக்கு டே 2, அதாவது சாப்டர் 2 நடக்க போகுது. பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்தா श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय हरे कृष्णा डिवोटीஸ். அன்பான காலை வணக்கம். நேற்றுக்கு என்ன சாப்டர் 1ல என்ன படித்தோங்கிறத முதல்ல ஒரு ரீகேப் கொடுத்துட்டு அப்புறமா செகண்ட் சாப்டருக்கு போகலாம். ஓகே, ஜஸ்ட் ஒரு ஃபியூ லைன்ஸ் தான். எதிர்த்தரப்பு படைகள் போருக்கு தயாராக நின்று கொண்டிருந்த போது மாபெரும் போர் வீரனான அர்ஜுனன் தனது நெருங்கிய உறவினர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள் என அனைவரும் தங்கள் வாழ்வை போரில் தியாகம் செய்ய இருபுறத்திலும் தயார் நிலையில் இருப்பதை காண்கிறான். துக்கமும் பரிதாபமும் நிரம்பிய அர்ஜுனன் தனது பலத்தை இழக்கிறான். மனம் மயக்கப்பட்டு போரிடுவதற்கான தனது உறுதியை கைவிடுகிறான். நேற்றுக்கு அவன் மனசு ரொம்ப குழம்பி இருக்கான். என்னால போர் பண்ண முடியாது அப்படின்னு குழம்பி இருக்கான். யாரு? அர்ஜுனன். அதுதான் நேற்றுக்கு சாப்டர் 1 சாராம்சம். இன்னைக்கு சாப்டர் 2 ஒரு முன்னோட்டம் கொடுக்குறேன். அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் சீடனாக தன்னை அர்ப்பணிக்க, அவன் வந்து பகவான் கிருஷ்ணர் சீடன், நான் உன்னோட நண்பன்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உன்னுடைய சீடன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன்ட்ட அர்ஜுனனுக்காக உபதேசத்தை தற்காலிகமாக பௌதிக உடலுக்கும் நித்தியமான ஆன்மீக ஆத்மாவிற்குமான அடிப்படை விடுத்து மறு உடலை எடுத்தல், பரமனுக்கு செய்யப்படும் சுயநலற்ற சேவையின் தன்மை, தன்னை உணர்ந்த ஆத்மாவின் குணங்கள் ஆகியவற்றை பகவான் விளக்குகிறார். இந்த சாப்டர்ல நாம் உடல் அல்ல ஆத்மா அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட் மெயின் பாயிண்ட். இதுல இந்த செகண்ட் சாப்டர் நம்ம படிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஃபுல் கீதையோட படிச்சதனுடைய சாராம்சம் கம்ப்ளீட், அதனுடைய மெயின் பாயிண்ட்ஸ் எல்லாம் இங்கே கிடைச்சிடும் நமக்கு. ஓகே, அதனால இதை ரொம்ப கவனமா கவனிச்சுக்கோங்க. இது சாப்டர்ல வந்து மொத்தம் டோட்டல் வந்து 72 ஸ்லோகாஸ் இருக்கு. ஒவ்வொரு ஸ்லோகமும் அவ்வளோ இது மாதிரி இருக்கும். பக்தி வினோத தாக்கூர் பகவத்கீதையில் 2வது அத்தியாயத்தில் மொத்த பகவத்கீதையின் சுருக்கமாக வர்ணித்துள்ளார். பகவத்கீதையில் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் ஆகிய விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன. 2வது அத்தியாயத்தில் கர்மயோகமும் ஞான யோகமும் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. ஓகேயா, பக்தி யோகத்தை பற்றி சிறு குறிப்பும் இருக்கு. இந்த சாப்டர்ல பார்த்தேன்னா கர்மயோகமும் இருக்கு, ஞான யோகம் லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் அதுவுமே இருக்கு. அப்புறம் இன்பிட்வீன்ல கொஞ்சம் போற உங்களுக்கு பக்தி யோகமும் இருக்கு. அதனால இந்த சாப்டர்ல எல்லா டைப் ஆஃப் யோகாவும் அதுக்குள்ளேயே அடங்கி இருக்கு. அதனால இந்த 2வது சாப்டர் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சாப்டர். ஸோ முழு கீதையின் சுருக்கம் எதுனா இந்த செகண்ட் சாப்டர்னு சொல்லலாம். ஓகே, பகவான் அனுகிரகம் இருப்பதால் தான் பகவத்கீதையை நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. பகவானிடம் சரணடைய வேண்டும். நம்ம ஃபர்ஸ்ட் சரண்டர் ஆகணும். சரண்டர் ஆகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஸ்டார்டிங்ல பண்ணுவோம். அப்புறம் 16 டைம்ஸ் வரைக்கும் டெய்லி பண்றதுக்கு ஏற்பாடு பழக்கம் பண்ணிட்டு இருக்கோம். அது உடனே ஆல் ஆஃப் எ சடன் வராது, மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா வரும். ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணலாம் தெரியும். அந்த ஒரு ரவுண்டு பண்ணும்போதே உங்களுக்கு உங்களுடைய லைஃப்ல உங்க மனநிலையெல்லாம் மாறுறதை கண்டுபிடிக்க முடியும் உங்களால. அதனால தயவு செய்து அதை சாண்டிங் மாத்திரம் விட்டுறாதீங்க, ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இப்பவே யாரிடம் சரணடைகிறோம்? முழுமுதற் கடவுள்கிட்ட தானே நம்ம சரணோட. நம்ம என்ன தனியா போய் அதையாவது போய் சரண்டர் ஆகிறோமா? முழுமுதற் கடவுள்கிட்ட தான் சரண்டர் ஆகிறோம். அதனால வந்து சேத்துல போய் விழுந்துட்டோம். நம்ம சேத்துல போய் விழுந்தாச்சுன்னா என்ன பண்ணோம்? நமக்கு யாராவது தூக்கி விடுங்களேன், அதுவும் களிமண்ணா இருக்கிற சேத்துக்குள்ள விழுந்துட்டேன்னா நீங்க ஒரு காலை தூக்கிட்டா இன்னொரு கால் டாயின் உள்ள போகும்.
அந்த மாதிரி சமயத்துல என்ன பண்ணணும், யாராவது எனக்கு கொஞ்சம் கையை பிடிச்சி தூக்கி இந்த கரையில ஏத்துங்களேன்னு கேட்க மாட்டோமா? அந்த மாதிரி நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துல இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் குளிர் வெயில் இந்த மாதிரி இதுல நம்ம மாட்டின்னு இருக்கோம். இதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வர முடியும்? நம்ம பகவானை தான் பகவானிடம் கையை பிடிச்சி தூக்கி விடுங்கோ, என்னை இந்த சேத்துக்குள்ள விழுந்துட்டேன், என்னை எப்படியாவது கரையேற்றுங்கோ அப்படின்னு பகவான்கிட்ட நம்ம கேட்கணும் இல்லையா? அதை கேட்கறதுக்கு என்ன பண்ணணும்? சாண்டிங் தான் டு ஸ்டார்ட் வித். நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல சாண்டிங்கை கரெக்டாக கத்திட்டு அந்த மந்திரத்தை சொல்லணும். சரியா? அதனால நம்ம கரையில இருக்கிறவாழ்கிட்ட நம்ம உதவி கேட்டு தான் ஆகணும் இல்லையா? சேத்துல விழுந்துட்டோம்னா அது மாதிரி நமக்கு வந்து இப்போ பகவான்கிட்ட நம்ம ஆன்மீக லைன்ல நம்ம கேட்கணும். அது வந்து நான் குழந்தை, வாலிபன், அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி இப்படி ஆயிரும். இந்த மாதிரி ஆகிடுது. நம்ம சின்ன குழந்தையா இருக்கிற மாதிரி இருக்கிறச்சே இப்போ இருக்கோம்மா, அந்த போட்டோவை பார்த்து நம்ம ஆஹா நான் இப்படி இருந்தேனாக்கும், அப்படி இருந்தேனாக்கும், டீனேஜில் இப்படி இருந்தேனாக்கும், அப்படி இப்படின்னு நம்ம எல்லாத்தையும் பார்த்து நம்ம பழைய போட்டோவெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு இந்த சம்பந்தம் இருக்கும். அதாவது இந்த உடல் வந்து மாறுது, இது தற்காலிகமானது. இந்த உடல் தற்காலிகமானது, இந்த பௌதிக உலகத்துல விட்டுட்டு போயிட போறோம். நமக்கு உள்ளுக்குள்ள நம்ம இதயத்துல எங்க இருக்கு ஆத்மாங்கிறது? எங்க இருக்கு? நம்ம இதயத்துல இருக்கு. அந்த இதயத்துல நம்மளோட கூடவே சேர்ந்து ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அவர் யாரு? பரமாத்மா. நாம் உங்கள்கிட்ட இருக்கிற இப்போ கமலா மாதாஜி கிட்ட இருக்கிறது அவங்களோட ஆத்மா, எங்கிட்ட இருக்கிறது என்னோட ஆத்மா. ஆனா 2 பேர்கிட்டையும் கூடவே இருக்கிறது ஒருத்தர் காமன் மேன், ஒருத்தர் இருக்கிறவரு. அவர் யாரு? அவர் தான் பரமாத்மா. பரமாத்மா எல்லாருக்கிட்டையும் எல்லாரோடைய உடம்புலயும் இருப்பார். அதுதான் ஸ்பெஷல் பரமாத்மாவுக்கும் நமக்கும். நமக்கு வந்து இப்ப நம்மள்கிட்ட பத்தி தான் நமக்கு தெரியும், மற்றவாளை பற்றிலாம் தெரியாது. ஸோ இந்த ஆத்மா வந்து அழிவில்லாதது. அந்த பாயிண்ட் இந்த சாப்டர்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடல் தான் அழிஞ்சு போகும். இப்போ யாராவது நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு செத்து போயிட்டா அப்படின்னாக்க நம்ம வருத்தப்படுறோம். உடல் தான் விட்டுட்டு போயிருக்கா, அந்த ஆத்மாவுக்கு சாவு கிடையாது. அந்த ஆத்மா வேற ஒரு இடத்துல போய் இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. சரியா? ஆத்மா நிரந்தரம், உடல் தான் தற்காலிகம். இது டெம்பரரி. இந்த உலகத்துல அதுக்கு ஏன் இப்படி வயசாக ஒரு ஏஜுக்கு அப்புறமா செத்து போறோம்னா அந்த உடல் அவ்வளவுதான். இதுக்கு பிடிக்காது. அதுக்கு ஆத்மா வந்து வேண்டாம், இது உடல் பழசா போயிடுது, இதை விட்டுட்டு நம்ம வேற ஒரு உடலுக்கு போறோம். எப்படி சட்டையை அவுத்து இந்த சட்டை நன்னா இல்லை அப்படின்னு அவுத்து போட்டுட்டு வேற சட்டை போட்டுக்கிறோமோ அந்த மாதிரி இந்த உடல் நன்னா இல்லைன்ட்டு வேற உடலுக்கு அந்த ஆத்மா போகுது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அந்த பாயிண்ட்டையும். ஓகே? ஆத்மா நிரந்தரம், அழிவில்லாதது. அடுத்த உடலுக்கு போகும். பழைய சட்டையை களைந்து புதிய சட்டையை போட்டுக்கொள்வது போல பழைய உபயோகமற்ற உடலை நீக்கி புதிய உடல்களே ஆத்மா இருக்கிறது. இது 2.22 ஸ்லோகத்துல வருது. கடமைகள் நடுவில் ஒரு நாள் கொஞ்சமாவது நமக்கு இந்த கடமை எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுல கொஞ்சமாவது பக்திக்காக நம்ம செலவழிக்க முடியாதா? ஒரு நாளைக்கு ஒரு 1/2 hour செலவழிக்க முடியாதா? இல்ல 10 minutes, ஒரே ஒரு ரவுண்டு பண்றதுக்கு 10 minutesக்குள்ள தாராளமா 1 ரவுண்டு பண்ணிடலாம். 100 அந்த மாதிரி பண்ணினா சந்தோஷமாக வாழ்வதற்கு வழி. நம்ம பண்ணினாதான் நம்ம வீட்டுல இருக்க குழந்தைகள்லாம் பண்ணும். பேரண்ட்ஸ் எல்லாம் பண்ணினா தான் குழந்தைகளும் அந்த ஆன்மீக லைனுக்கு வர முடியும். நம்மளே உட்காந்து டிவியை பார்த்துட்டு பார்ட்டி பண்ணிட்டு அந்த மாதிரி இந்த லைஃப்ல மெட்டீரியல் லைஃப்ல இருந்தோம்னா குழந்தைகளும் ஓஹோ இப்படிதான் லைஃப் போயிருக்கு அப்படின்னு அது ஒண்ணு நம்மள தான் ஃபாலோ பண்ணும். அதனால நம்ம தான் அவளுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும் குழந்தைகளுக்கு. நாம் ரசகுல்லா, பாயசம், சர்க்கரை, பொங்கல் எல்லாத்தையும் நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிட்றோம். அதனால என்ன கிடைக்கிறது? நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹா, பொங்கல் இன்னைக்கு என்னமா இருந்தது, இன்னைக்கு வடை எப்படி பண்ணிருக்கோம் அம்மா அப்படின்னு எல்லாத்தையும் சாப்பிட்றோம். அது எத்தனை நேரத்துக்கு இருக்கு? அது வயதுக்குள்ள போய் ஜீரணாகிற வரைக்கும் இருக்கு, அவ்வளவுதான். அப்புறம் அந்த டாபிக்கை மறந்தே போயிடும். ஆனா பகவான்கிட்ட சேவை பண்ண ஆரம்பிச்சாச்சுனாக்க பக்தி சேவை, அது நம்மை நாம் ஈடுபடுத்தி கொண்டால் அதனால நிரந்தர பர்மனன்ட் சந்தோஷம் கிடைக்கும். பர்மனன்ட் சந்தோஷம்ங்கிறது என்ன? நமக்கு மறுபிரிவி கிடையாது. நம்ம நேர கிருஷ்ண லோகத்துல அவரோட போய் இருக்கலாம். எப்போதும் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஓகே? மதுசூதனா அப்படிங்கிறது இந்த 2.1 ஸ்லோகத்துல வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவான் கிருஷ்ணர் மது என்னும் அரக்கனை கொன்றார். மது என்ற ஒரு அரக்கனை கொன்றதுனால அவருக்கு மதுசூதனா அப்படின்னு பேரு. நீரில் மூழ்கும் மனிதனின் ஆடையை காப்பாற்றுவது அர்த்தமற்றது. அறியாமை கடலில் விழுந்த மனிதனை வெளிப்புற ஆடையை காப்பதால் அவனை காப்பாற்ற முடியாது. ஒருத்தன் தண்ணியில விழுந்துட்டான். தண்ணியில விழுந்த உடனே அவனை காப்பாற்றணும்னு நம்ம போறோம். ஐயோ இன்னைக்கு தான்ப்பா, நேற்றுக்கு தான்ப்பா அது 1000 ரூபா கொடுத்து சட்டை வாங்கிட்டு வந்தேன், அந்த சட்டையை போட்டு அவன் விழுந்துட்டான் அப்படின்னு போய் அவனை காப்பாற்றுறதை விட்டுட்டு அவன் போட்டுக்கிற சட்டையின பட்டெல்லாம் அவுத்து அந்த சட்டையை ஜாக்கிரதையா எடுத்துன்னு வந்து வச்சிருந்தா எவ்வளவு அறிவில்லாத தனம் அது. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? அறியாமை கடல்ல விழுந்துட்டோம் நம்ம. அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வர முடியும்? பை சாண்டிங் த மந்திரா. அந்த வெளிப்புற ஆடையை எடுக்கிற மாதிரி நம்ம உடலை வந்து சோப்பு போட்டு தேய்ச்சி குடிச்சுட்டு வேற புதுசா சட்டையை போட்டுட்டா அப்படி போட்டு இருக்கிறதுல அது பிரயோஜனம் இல்லை. அது டெம்பரரி, அது வேணும் இந்த பௌதிக உலகத்துக்கு. ஆனாக்க
நமக்கு நல்ல நிம்மதியா பர்மனண்டா நம்ம ஹாப்பினஸ் வேணும்னாக்க ஆன்மீக உலகத்துல நமக்கு நாட்டம் இருக்கணும். அது டு ஸ்டார்ட் வித் சாண்டிங் த ஹோலி மந்த்ரா, மகா மந்த்ரா. யார் பகவான் என்று அழைக்கப்படுகிறார்? செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு, தியாகம். என்னென்ன? செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம். இந்த எல்லாத்தையும் 1 2 3 4 5 6 7 இந்த இதை வந்து ஆறையும் முழுமையா உடைய பரம புருஷனே பகவான் அழைக்கப்படுகிறார். செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம். ஓகே, இந்த உலகில் நிறைய பேர் இருக்கா, ஆனா கிருஷ்ணர் மட்டும்தான் இந்த முழுமையான ஐஸ்வர்யங்கள் எல்லாமே இருக்குன்னு சொல்றான். ஆத்மாவின் அளவு, இதனோட ஆத்மாவுடைய அளவு என்ன? சைஸ் ஆஃப் த சோல் என்ன? இந்த ஆத்மாக்கு ஒரு முடியின் நுனியில் 10,000ல் ஒரு பங்கு ஆகும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு ஹேர் இருக்கு இல்லையா, அந்த டிப் ஆஃப் த ஹேர் எடுத்து பார்த்தேன்னாக்க அதுல இருக்கிறதுக்கு 10,000ல் ஒரு பங்கு தான் நம்ம ஆத்மாவோட அளவு. அப்படின்னா எவ்வளவு சின்னதா இருக்கும்னு பார்ப்போம். நமக்கு கண்ணுக்கு நமக்கு தெரியாதது இல்லையா. அப்புறம் வந்து இந்த சாப்டர்ல இன்னொரு ஸ்லோகம் ஒன்று வருது, 2.58ன்னு ஒரு ஸ்லோகம். நமக்கு ஸ்லோகம் படிக்க மாட்டோம், பட் ஆனா அது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. அது அந்த இதை சொல்றேன் உங்களுக்கு, கேட்டுக்குவோம். ஆமை தன் அங்கங்களை கூட்டிற்குள் இழுத்துக் கொள்வது போல எவன் ஒருவன் தன் புலனுகர்ச்சி பொருள்களிலிருந்து விலகிக் கொள்கிறானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் ஆவான். புரியுது? ஆமை என்ன பண்றது? அந்த அந்த கூட்டுக்குள்ள என்ன பண்ண முடியும்? அது தன்னுடைய புலன்கள் எல்லாத்தையும், கை கால் எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்து வச்சு, யாராவது ஆமையை பிடிச்சி அடிச்சு கொன்னேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? வெளியில இருந்து பார்த்தாக்க அந்த ஓட்டை தான் உடைக்க முடியும். அது உள்ளுக்குள்ள உடம்பெல்லாம் உள்ளுக்குள்ள மூடி வச்சிருக்கு. அந்த மாதிரி நம்ம ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி நம்ம அப்படி பழக்கம் பண்ணிடுறோம். இப்பவே தன் புலர்ச்சி நூலிருந்து விலகி கொள்கிறானோ அந்த மாதிரி இருந்தா தான் நம்ம பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் ஆக முடியும். ஓகேயா? அந்த பாயிண்ட் ஒன்று முக்கியமானது இந்த சாப்டர்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க புலன்களை அடக்கி அவற்றை முழு கட்டுப்பாட்டில் வைத்து தனது உணர்வை எண்ணில் நிறுத்துவர். பகவான் மேல கான்சென்ட்ரேட் பண்ணிடணும்னாக்க நிலைத்த அறிவுடையவன் என்று அழியப்படுகிறான். அவன் தான் நல்ல நல்லா படிச்சு அறிஞ்ச மேதாவி அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு பகவான் சொல்றார். ஓகே, இப்போ இன்னொரு பாயிண்ட் இருக்கு. 2.70 ஸ்லோகத்துல வருது. இந்த சாப்டர்ல 2.72 ஸ்லோகாஸ் இருக்கு. 70 ஸ்லோகஸ்ல நதிகள் கடல்ல வந்து கலக்கிறது. ஆனா கடல் எங்கேயா மாறி போறதா? மாறவே மாறாது இல்லையா. கடல்ல வந்து தண்ணி எப்படி இருக்கு? கடல் தண்ணி, உப்பு தண்ணி. இது நதிகள்ல பிளெயின் வாட்டர் தான் வருது. அந்த நதிகள்ல வந்து அந்த கடல்ல போய் கலந்தா கூட அது போய் அந்த இந்த இதெல்லாம் தான் உப்பு தண்ணியா மறுபடியும் அங்க போய் சேர்த்துக்க போகுது. ஆனா கடலோட தன்னோட சுயமா இருக்கிறத மாத்திக்கவே முடியாது. அது மாதிரி தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதியை அடைய முடியும். ஆசை இல்லாம எத்தனையோ வரும், நமக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு நமக்கு இது இருந்ததுனாக்க அவன் தான் பெரிய ஆளு அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். அத்தகைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புவது. ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கணும். மெட்டீரியல் வேர்ல்டு நம்ம எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கிறோம். அது நம்ம ஒண்ணுமே இல்லை, சின்ன ஐட்டம் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ வந்து இன்னைக்கு நம்ம ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சோம், ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கணும்னு நினைச்சோம். அது இப்போ வாங்க முடியல, பணம் வந்து கொஞ்சம் ஷார்ட்டேஜா இருக்கு. அப்படின்னா நம்ம என்ன ஆகும்? மனசு உடஞ்சி போயிடும். ஐயோ, நான் வாங்கணும்னு நினைச்சேன், வாங்க முடியலையேனால அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோம். அது மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதுக்கு உண்டான நமக்கு ஏதாவது வழிமுறை நமக்கு தெரியுமா? அந்த பணத்தை எப்படி ஷார்ட்டேஜ் இல்லாம பண்றதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம பண்ணினாக்க புத்திசாலி. அதை தவிர்த்து அதை விட்டுட்டு நம்ம வந்து போய் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அதுக்காக நமக்கு கிடைக்கலையே, வாங்க முடியலையேன்னு சும்மா டயத்தை வேஸ்ட் அடிச்சுன்னு உட்காந்துக்கிறதுல அர்த்தம் இல்லை. அந்த மாதிரி புலன்களை கட்டுப்படுத்துறதுக்கு நமக்கு தெரிஞ்சுக்கணும். என்ன ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி என்னன்னா, இதை அடைந்த மனிதன் குழப்பம் அடைய மாட்டான். இந்த நிலையை மரண தருவாயில் அடைபவன் கூட இறைவனின் திருநாட்டுக்கு. இந்த மாதிரி நம்ம பகவானை நினைச்சுக்கணுங்கிறத கடைசி நிமிஷம் லாஸ்ட் பிரெத் எடுக்கிற சமயத்தை கடவுளேன்னு சொல்லு, நாராயணா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தா இல்லையா, அந்த மாதிரி கடைசி நிமிஷத்துல நம்ம சொன்னா கூட நமக்கு பகவான் வந்து காப்பாற்றி கொடுப்பார் நம்மள. ஓகே, அந்த பாயிண்ட்டையும் ஞாபகம் வச்சுக்கிறோம். ஸோ செகண்ட் சாப்டர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம இப்போ ஸ்லைட்ல போகலாம். ஓகே, ஸ்லைட்ல என்ன இருக்குங்கிறத சொல்லி தரோம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து நம்ம இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா கோயிலில் இருக்கிற டெய்டி. ஓகே, பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம் இந்த சாப்டர் பார்க்கலாம். நேத்திக்கு படிச்சதுல என்ன படிச்சோம்? நேத்திக்கு வராதவளுக்காக இந்த இது காமிச்சிருக்கேன். இந்த ஸ்லைட்லாம் இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம், இதெல்லாம் நேத்தி கதையோட சுருக்கம். இன்னைக்கு என்ன படிக்க போறோம்? சாப்டர் 2ல
குழம்பிய அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சரணடைகிறான். நம்பர் 1 சாப்டர்லேருந்து 1 ஸ்லோகாலேருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும். 11வது ஸ்லோகத்திலேருந்து 30வது வரைக்கும் நீ இந்த உடல் அல்ல ஆத்மா. நம்ம வந்து இந்த உடல் கிடையாது, ஆத்மா அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதனால இந்த உடல் தான் அழிகிறது. அதனால ஒரு சின்ன குழந்தையில நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அப்புறம் டீனேஜர்லாம் வரைச்சு ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கும். அதுக்கப்புறமா ஒன்றா வருது. எனக்கு உடம்பு வலிக்குதுங்கிறோம், முட்டை வலிங்கிறோம், காலை வலிங்கிறோம். ஒவ்வொரு இதுவும் டீஜென்ரேட் ஆகி எல்லாமே வந்து ஒரு காலத்தில் நம்ம இறப்புங்கிறது வரும். அதனால இது மாறுறது உடல். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற நம்ம இதயத்துல இருக்கிறது எங்க இருக்கு? ஆத்மாவும் பரமாத்மாவும் நம்ம இதயத்துல இருக்கா. நம்ம பண்ற ஆத்மா என்னென்ன ஒர்க் பண்றதோ அத்தனையும் பரமாத்மா பார்த்துட்டு இருக்காங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம யாருக்கும் தெரியாத நம்ம திருட்டுத்தனமா ஒரு காரியம் பண்றோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது திருட்டுத்தனமா நம்ம பண்ணல. பகவான் பரமாத்மா நம்ம ஒவ்வொருத்தரோட இதயத்தையும் கூடவே இருந்து நம்மளை பார்த்துட்டு இருக்காங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, நீ போர் புரிய வேண்டும் அப்படிங்கிறது 31லேருந்து 38 வரைக்கும் அவர் அர்ஜுனனுக்கு விளக்குறார் கிருஷ்ண பகவான். போர் புரியாம இருக்காதே, நீ சத்திரியன், உன்னோட குலத்தினுடைய தர்மம் என்னன்னா நீ உன்னோட வாரியரா இருக்கிறது உனக்கு, அதை பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அடுத்தது வந்து 39லேருந்து 53 வரைக்கும் புத்தி யோகம் என்ற பக்தி யோகம். புக்தியை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கணும். சட்டையை காட்டுறது எத்தனையோ எக்ஸாம்பிள் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அது மாதிரி இல்லாமல் புத்தி யோகம் அதை பக்தி யோகத்தை டெவலப் பண்ணுவேன். யார் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும்? யார் மகிழ்ச்சியோடு இருக்க முடியும்? இந்த டெம்பரரி வேர்ல்டு, இந்த உடலை பற்றி நினச்சிட்டு நம்ம அதை தான் கவலைப்பட்டு பண்ணிட்டு இருக்கோம், மெட்டீரியல் வேர்ல்டு. அதை விட்டுட்டு நம்ம ஆன்மீகத்தில் நம்ம ஃபுல்லாக இருந்து சாண்டிங் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டு நிறைய டிவோட்டிஸோட நல்ல குட் அசோசியேஷனோட இருந்து பகவானை பற்றி பேசுகிறவங்களோட நம்ம ஃப்ரெண்ட்ஸாக வச்சுட்டு நம்ம அப்படி இருந்தோம்னாலே நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக நம்ம லைஃப்ல இருக்கிற வரைக்கும் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம். நம்ம போனதுக்கு அப்புறமாவும் நேரம் கிருஷ்ணர்கிட்ட நம்ம போய் இருக்கலாம். கிருஷ்ணரோட போய் சேர்ந்து இருந்தாச்சுன்னா நமக்கு மறுபிறவி கிடையாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே, லெட் அஸ் கோ டு தி சாப்டர். இப்போ உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் தான் இந்த. ஓகே, அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வுகள். இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், இதெல்லாம் நேற்றுக்கு படிச்சாச்சு. சாரி, பாவச்செயல், இறக்கம் எதுல 2.11லேருந்து 30 வரைக்கும் இன்பமின்மை, பாவச்செயல். அவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிடுறாரு இந்த ஸ்லோகத்திலாம். இருமணம், சிதா தீர்முடி, குடும்ப பாரம்பரியம், நசிந்து போதல், இதெல்லாம் இந்த சாப்டர்ல இருக்கு. ஓகே, இப்போ வந்து எஸ் கமலா மாதாஜி 2.7 படிங்க ஸ்லோகா. ஓகே மாதாஜி. कार्पण्य दोषोपहत स्वभावः पृच्छामि त्वां धर्म सम्मूढचेतः यच्छ्रेयः स्यान्निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं शाधि मां त्वां प्रपन्नम्. இப்போது நான் என் கடமையை பற்றி, இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. முடிஞ்சவா நல்லாவே மனப்பாடம் பண்ணிடுங்க. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகள் எல்லாம் இழந்து விட்டேன். என்னோட சொந்தமா என்னோட இதெல்லாமே போயிடுச்சு. நான் ரொம்ப குழம்பி கிடக்கேன். என்னென்னலாம் நடக்குங்கிறது படிச்சோலையே ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல, அதெல்லாம் ரொம்ப இதுவா இருக்கேன். இந்த நிலையில எனக்கு நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறது தயவு செய்து நீங்க எனக்கு சொல்லுங்க. இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அருளுரை கூறுவாயாக, அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவாயாக அப்படிங்கிறார். அதனால எனக்கு ஏதாவது எது நல்லது, நான் ஃபைட் பண்ணணுமா வேண்டாமாங்கிறது நீங்க தான் சொல்லணும் எனக்கு. ஆனா கிருஷ்ணர் வந்து ஒரு நல்ல பெஸ்ட் டீச்சர். ஏன் அவர் பெஸ்ட் டீச்சர்னு சொல்றேன்னாக்கா, அவர் என்ன பண்றாரு, எதெல்லாம் நல்லது அப்படின்னு அவனுக்கு அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. நீ இதெல்லாம் பண்ணினேன்னா நல்லது, நீ இதெல்லாம் பண்ணலைன்னா உன்னை பார்த்து உலகம் மற்றவாள்லாம் கூட இருக்கிறவாள்லாம் சிரிப்பான் அப்படி. அதனால நீயே டிசைட் பண்ணிக்கோ. ஒரு டீச்சரா இருக்குவா என்ன சொல்லி தருவா, உனக்கு நல்லதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லி தருவா. இந்த இதை படிச்சேன்னா இது பண்ண, இந்த காரியம் பண்ணா நல்லது, இந்த காரியம் பண்ணா இப்படி கெட்டது, நீ எது ரைட்டுன்னு உனக்கு சொல்றோம் அதை பண்ணு அப்படின்னு உங்ககிட்ட விட்டுருவா. நீ உன்னோட புத்தியை யூஸ் பண்ணி, உங்களோட புத்தியை யூஸ் பண்ணி நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நான் இவன் கேட்குறான், அர்ஜுனன் போய் கேட்குறான், எனக்கு ஏதாவது ஒரு கரெக்டாக ஒரு சொல்யூஷன் கொடுங்களேன். அதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருங்கிறது மறுபடியும் பார்க்கலாம். மேலே நமது விருப்பம் இல்லாமலே வாழ்வில் பல குழப்பங்கள் வருகின்றன.
அவற்றிலிருந்து விடுபட்டு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு. அதனால நமக்கு ஏதாவது நமக்கே பர்சனல் லைஃப்ல ஒருத்தருக்கும் எத்தனையோ வருது. அதனால நமக்குன்னு ஒரு ஆன்மீக குருவை ஒருத்தரை வச்சுக்கணும். நமக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு அவர்கிட்ட சஜஷன் கேட்டுக்கணும். ஆன்மீக குருஜின்னு நமக்குன்னு ஒருத்தர் இருந்தாருன்னா, அதாவது எல்லாரையும் வச்சுக்க கூடாது. அதெல்லாம் விவரமா தெரிஞ்சவா, அவ இதெல்லாம் நல்ல காரியங்கள்லாம் படித்தரா அப்படின்னு தெரிஞ்சவாள்கிட்ட தான் நம்ம வச்சுக்கணும். அவற்றில் அந்த மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்ச எல்லா வேத இலக்கியங்களும் நமக்கு அறிவுறுத்துகின்றன. இந்த குழப்பங்கள் காட்டு தீயை போன்று யாராலும் பற்ற வைக்கப்படாமல் கொழுந்து விட்டு எரிகின்றன. இந்த மாதிரி நமக்கு இதெல்லாம் யோசனை பண்ணிட்டு குழப்பங்கள்லாம் வருது இல்லையா? அதுக்கு எந்த காட்டு தீனா என்ன? அதை யாராவது போய் அதை பற்ற வச்சு காட்டு தீயை ஏற்படுத்துங்களா? கிடையாது. காட்டு தீ தானாவே தான் வருது. அந்த மாதிரி தான் நமக்கு மனசுல குழப்பங்கள்லாம் அதுவாகவே வந்துருக்கு. இத்தகைய குழப்பங்கள் காட்டு தீயை போன்று யாராலும் பற்ற வைக்க விடாமல் கொழுந்து விட்டு எரிகின்றன. குழப்பங்களை தீர்ப்பதற்கு சீட பரம்பரையில் வரும் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். அந்த மாதிரி குழப்பமா இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்? ஒரு ஆன்மீக குருவை நம்ம ஏற்றி வச்சுக்கணும். அது யாரு, எந்த மாதிரி ஆன்மீக குரு? சீட பரம்பரை அந்த மாதிரி வர வேலை எடுத்து வச்சுக்கணும். இந்த ஸ்லோகத்தினோட முக்கியமான பொருள் அதான். அர்ஜுனன் போர் புரிய வேண்டும் என்ற கடமையை செயலாற்ற முடியாத போது அவனுடைய ஆன்மீக குருவான கிருஷ்ணரிடம் ஒரு தீர்வை கொடுக்குமாறு வேண்டுகிறான். எனக்கு ஒரு இது கொடுங்கோ அப்படின்னு அவன் போய் கேட்கிறான். கிருஷ்ணரிடம் சிறந்த சீடனாக அர்ப்பணிக்கிறான். அர்ஜுனன் பகவத்கீதையின் விஞ்ஞானத்திற்கு மூல ஆன்மீக குரு கிருஷ்ணாவே முதல் மாணவன். அவன் தான் கிருஷ்ணனுடைய முதல் மாணவன் அர்ஜுனன். கிருஷ்ணன் அனைத்திற்கும் அகத்திற்கும் புறத்திற்கும் பேதமில்லை. அதனால கிருஷ்ணர் அவருக்கு தெரியும் எது இப்படி பண்ணும் அப்படிங்கிறது, அது மாதிரி பண்ணுது. ஸோ இந்த சாப்டர் நமக்குன்னு ஒரு குருவை வச்சுக்கணும் அப்படிங்கிறதா இந்த சாப்டர்ல இந்த ஸ்லோகம் அதுக்கு தான் சொல்லணும். ஓகே, இந்த பிக்சர்ல இதுல அங்க இருந்து ஒரு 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 மரம் வருது இல்லையா? எல்லாருக்கும் தெரியுது. ஒரு மரம் வருது. அந்த மரத்துல ஒரு ஒரு கிளி உட்கார்ந்து இருக்கு. அது தெரியுது. நம்ம ஒரு ஜஸ்ட் லைக் தட் ஒரு வாக்கிங் போறோம். காத்தால மார்னிங் வாக்கிங் போறோம். அப்போ போகும்போது என்ன போவோம், நம்ம காரை ஒரு ஓரமா நிறுத்துறோம். காரோ பைக்லயோ போறோம். அங்க ஒரு ஓரமா நிறுத்தி வச்சுக்கிட்டு மறுபடியும் அங்க போய் கிட்டக்க போய் பார்ப்பேன். அப்படி போயிட்டே இருக்கும். போகும்போது முதல்ல என்ன தெரியுது? அந்த இது ஸ்கை தெரியுது, ஒரு மலை தெரியுது, அப்புறம் ஒரு ஒரு ட்ரீ தெரியும், மரம் ஒண்ணு தெரியுது. அவ்வளவுதான். இங்க தண்ணி தெரியுது. அவ்வளவுதான். இதுதான் தூரத்துல இருந்து அதுதான் தூரத்துல இருந்து பாக்கறச்சே நமக்கு தெரியுது. அதே மரம் இன்னும் கொஞ்சம் கிட்டக்க போய் பார்ப்போம் அப்படின்னு கிட்டக்க நம்ம வரோம்னு வச்சுங்களேன். நெருங்கி அது நெருங்கி வரும்போது என்ன ஆகுது? அந்த மரம் நம்ம ஒரு நிமிஷம். அந்த மரம் அது எப்படி வருது பாருங்க. அந்த நம்ம நடக்க நடக்க கிட்டக்க போக போக அந்த மரம் நம்ம பார்த்து வருது. அந்த மரத்துக்குள்ள இருக்க கிளியும் தெரியுது. அந்த கிளி தெரிஞ்சது மாத்திரம் இல்ல, கிளியோட மூக்கு சேப்பா இருக்கு, அதுக்கு கண்ணு இருக்கிறது முதல்ல நமக்கு தெரியுது கிட்டக்க வந்தாக்க. அந்த மாதிரி நம்ம இப்ப தூரத்துல பகவத்கீதை படிக்கணும்னு இப்பதான் வந்திருக்கோம். நமக்கு என்ன தெரியுது? வெறும் மலையும் இந்த ஸ்கையும் தான் தெரியுது இல்லையா? நமக்கு ஒரு மரம் ஏதோ இருக்குன்னு தெரியுது. ஸோ இந்த பகவத்கீதை 18 நாளைக்கு நம்ம படிச்சோம்னாக்க நமக்கு ஒரு மாதிரி நமக்கு புரியும். இது ஒரு வாட்டி 18 நாளைக்கு படிச்சா போறது. இன்னொரு வாட்டி அடுத்த செக்ஷனும் சேர்ந்துக்கும். 2-3 கிளாஸ் நம்ம வந்தோம்னா ஓரளவுக்கு நமக்கு ஐடியா கிடைச்சிடும். அதுக்கப்புறம் லெவல் 2க்கு போனேன்னா இன்னும் அட்வான்ஸா போகலாம். அப்போ போனேன்னா அந்த மரம் நல்லாவே தெரியும். அந்த மரத்துல இருக்க கிளைகள்லாம் தெரியும். அதுக்கப்புறம் லெவல் 3, லெவல் 4லாம் இருக்கு. அந்த பக்கம் போனேன்னா பகவத்கீதை படிக்க போனேன்னாக்க அதுக்குள்ள இருக்கிற கிளி தெரியும். கிளியோடைய மூக்கு சேப்ப கலர்ல இருக்கு, கண்ணு இருக்கு, எல்லாத்தையும் தெரியும். இந்த மாதிரி நம்ம பகவான் கிட்ட நெருங்கி நெருங்கி வர வர நமக்கு பகவான் நம்மளோடையும் கூடவே இருப்பார். நமக்கு மறுபிரிவிங்கிறதே கிடையாது. ஓகே, அதுதான் இந்த பிக்சருடைய இந்த பிக்சர் போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுதான் இது பிரம்ம ஜோதி. இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் அப்புறமா வரும். இவரை இந்த பிக்சருக்கு பின்னாடி ஒரு இது தெரியுது, லைட் தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் பிரம்ம ஜோதி அப்படிங்கிறதுக்கு. அப்புறம் இன்னொரு இது வரும், அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, எஸ்மா 2.13 படிங்கம்மா. எஸ் மாதாஜி. தேகினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதே. இந்த ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இதையும் எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் மனப்பாடம் பண்ணிடுவோம். ஓகே, தேகத்தை உடையவனின் உடல்
சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் படுகிறது. நம்ம இந்த பௌதிக உலகத்துல நம்ம உடம்பு என்னது, முதல்ல குழந்தையா பிறக்கிறோம், அப்புறம் அந்த குழந்தை கொஞ்சம் பெருசாகுது, அப்புறம் 16 பல்லு வரும்பா, அப்புறமா 16 பல்லும் கீழே விழும், மறுபடியும் 32 பல்லு வரும். அப்புறம் கொஞ்சம் பெரிய வளரும், ஸ்கூல் போவோம், காலேஜ் போவோம். அப்புறம் காலேஜ் போனதுக்கு அப்புறமா அப்பா வேலைக்கு போவோம். வேலைக்கு போன உடனே அப்பா நல்லா வேலை பார்க்குற இது வேலைகள்லாம் சேர்த்தாச்சு, பையன் செட்டில். அப்புறம் ஒரு கல்யாணத்தை பண்ணுறேன், கல்யாணத்தை பண்ண அப்பா அம்மா ரெடி, அப்புறம் குழந்தை பிறக்கும், அப்பா அம்மா வயது. அப்புறம் அந்த குழந்தைய நீ இதே மாதிரி அவங்க அப்பா அம்மா நம்மள எப்படி பண்ணாலும் அந்த மாதிரி நம்ம குழந்தைகளை நம்ம பண்ணுவோம். அப்பா பண்ணிவிட்டு அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி அப்புறம் நம்ம தாத்தா பாட்டி ஆகும். எல்லாம் முடிஞ்ச உடனே அந்த சமயத்துல நம்ம உடம்பு என்ன ஆகும், நம்ம உடம்புல சின்ன குழந்தை இருந்த மாதிரி அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இருக்கவே முடியாது. அந்த ஒரு ஸ்டேஜ்ல எல்லா விதமான டிசீஸ் ஏதாவது ஒண்ணு நமக்கு அது அப்ப மரணம் அடையும். மறுபடியும் மரணம் அடைஞ்ச உடனே என்ன ஆகும், மறுபடியும் அந்த ஆத்மா மரணம், உடம்பு தான் செத்து போகுது, இந்த உடலை விட்டுட்டு ஆத்மா வேற ஒரு உடல்ல போய் சேர்ந்துக்குது. அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுது, மறுபடியும் மறுபிறவி வருது. அது இப்ப நம்ம பகவத்கீதை படிக்க வந்ததுக்கு காரணம் என்ன, முக்கிய காரணம் இல்லை, அப்ப படிக்கிறதுனுடைய உங்களுக்கு ரிசல்ட் என்ன கிடைக்க போகுதுன்னா, நம்ம பகவத்கீதை படிச்சாச்சு, பகவானை நம்ம நினைச்சுக்கிறோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணியிருந்தனால நமக்கு மறுபிறவி, மறுபடியும் இந்த பௌதிக உலகத்துக்கு இந்த பிறப்பு இறப்புங்கிற இந்த துன்ப இன்பத்துமே இதை பார்த்துட்டு இருக்க வேண்டாம். ஓகேயா? அதனால அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பௌதிக உலகத்துக்கு நம்ம பௌதிக உலகத்துல மறுபடியும் இந்த அடுத்த ஜென்மம்னு வராம இருக்கணும். எப்பேற்பட்ட பாவங்களும் தீர்ந்து போயிடும்னு சொல்றான் பகவத்கீதை படிக்கிறதுல. ஓகே, ஆத்மாவானது நாம் பிறந்தது முதல் நம்முடைய உடலில் இளமை முதுமை வரை நம் உடலுடன் இருக்கிறது. நாம் இறந்தவுடன் இந்த ஆத்மாவானது இன்னொரு உடலுக்கு சென்று விடுகிறது. நன்கு அறிந்த இந்த ஆத்மாவானது இந்த மாற்றத்தை கண்டு கலங்குவது இல்லை. அதனால நம்ம இதை பார்த்துட்டு நல்லா விவரமா நான் இப்ப சொல்லி கொடுத்த பாயிண்ட விவரமா புரிஞ்சுவா. யாராவது செத்து போயிட்டானா கவலைப்பட மாட்டான், அவ கலங்க மாட்டான். ஆத்மாவானது வேறு உடலுக்குள் சென்று விடுகிறது. ஒவ்வொரு உயிர் வாழியும் தனித்தனி ஆத்மா என்பதால் ஒவ்வொருவரும் தனது உடலை ஒவ்வொரு கணமும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். சில நேரங்களில் சிறுவனை போலவும் சில நேரங்களில் முதியோர் போலவும் அவன் தோன்றுகிறான். இருப்பினும் ஆத்மா எந்த மாற்றத்தையும் அடையாமல் அப்படியே இருக்கிறது. எப்படி இந்த 1/10,000 ஆஃப் டிப் ஆஃப் த ஹேர் இருந்ததோ அதே சைஸ் தான் சின்ன குழந்தையில இருந்தது, அதே தான் இப்பவும் இருக்கு. பெரியவாளானதுக்கு அப்புறமாவும் அதே சைஸ் தான் இருக்கு. அதுல ஒரு விதமான மாற்றமும் கிடையாது, அழிவே கிடையாது ஆத்மாவிற்கு. எதாலும் அழிக்க முடியாது, காத்தாலும் அழிக்க முடியாது, அது கத்தியால வெட்டணும், அந்த ஆத்மாவை வெட்ட முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப குத்து கொலையெல்லாம் பண்றான், அப்படி குத்துறான் ஒருத்தன், எவனொருத்தன் போய் குத்தி கொலை பண்றான். கொலை பண்ணாக்கா அவன் சாகலை, ஆத்மா சாகவே சாகாது. அது அவன் உடலை விட்டுட்டு அது வெளியில போயிடும். அந்த உடல் தான் சாகுமே வெளியே, ஆத்மா சாகாதுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? ஆத்மா எந்த மாற்றத்தையும் அடையாமல் அப்படியே இருக்கிறது. அந்த தனி ஆத்மா இறுதியில் மரணத்தின் போது உடலை மாற்றி வேறு உடலுக்கு போகிறது. அர்ஜுனன் தனக்கு பிரியமான துரோணர், பீஷ்மர் போன்ற இதுக்கு இந்த ஸ்லோகம் என்னன்னா, அவன் கேட்கிற கேள்விக்கு இந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் செத்து போயிடுவாளே அப்படின்னு அவன் ஃபீல் பண்றான் இல்லையா அர்ஜுனன், அதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணாதே அப்படின்னு அவனுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு இந்த ஸ்லோகத்தை. அதனாலதான் இம்பார்ட்டன்ட் சொல்றேன். இது என்ன, அது அவன் கேட்கிற கேள்விக்கு ஒரு கேள்விக்கு பதில் இது. அது மாதிரி அந்த 5 பாயிண்ட் சொன்னாலே இதனால தான் நான் குழப்பமா இருக்கிறேன், அதுல ஒரு இதுக்கு பதில். அதனால தனக்கு பிரியமான துரோணா பீஷ்மா எல்லாம் செத்து போயிடுவாளே அப்படின்னு அதுக்காக நீ மருந்து தேவையில்லைப்பா. அதனால அவ வேற உடலுக்குள்ள போயிட்டு புதிய சக்தியுடன் மாறுவதை எண்ணி நீ மகிழ வேண்டும். அவளுக்கெல்லாம் வயசாயிடுது, அவள்லாம் எதுக்கு உட்காந்து கஷ்டப்பட்டு இருக்கணும், அவ வேற உடலுக்கு போனா, அதனால என்ன உனக்கு நீ எதுக்கு வருத்தப்படுறதுக்கு, அதுக்கு சந்தோஷம்தான் நீ படணும் அப்படிங்கிறது. ஓகே, இது ஆத்மாவை பத்தி உங்களுக்கு ஆத்மாவினுடைய குணாதிசயங்கள். ஒரு நிமிஷம். ஆத்மா நிரந்தரமானது, மாறுதலுக்கு உட்படாதது. இந்த மாதிரி ஆத்மாவுடைய பாயிண்ட்ஸ் குணாதிசயங்கள் உங்களுக்கு 30 இருக்கு. 30 எழுதி கொடுத்துருக்கேன். அது அப்புறமா அது போட்டு படிச்சுக்கோங்க. நான் இப்ப சொன்ன பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். அதுல அழிக்க முடியாதது, என்றும் அழியாதது, இதற்கு முன்னாடி யாரும் அதை உருவாக்கவும் இல்லை, இப்போது உருவாக்கப்படவும் இல்லை, இனிமேல் உருவாக்கப்பட போவதும் இல்லை, பெறப்பட்டது, நிரந்தரமானது, நெடுங்காலமாய் இருப்பது, மாற்றத்துக்கு ஆளாகாதது, துண்டாக்க முடியாது, நெருப்பில் அழிக்க முடியாது, தண்ணீரால் நனைக்க முடியாது, காற்றால் அடித்து செல்ல முடியாது,
என்ன கரைக்க முடியாது. அதை போய் கரைச்சி உள்ளானா கரைக்க முடியாது, எரிக்கவோ உலர்த்தவோ முடியாது. எப்போதும் இருப்பது, எல்லா இடத்திலும் இருப்பது, அடக்க முடியாதது, மற்றவர்களை அழிப்பவனும் இல்லை, தன்னை அழிப்பவனும் இல்லை, பிறப்பு இல்லை, மாற்ற முடியாதது, நகர்த்த முடியாதது, எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கும். கண்களால் பார்க்க முடியாது, இன்னது என்று நினைத்து பார்க்க முடியாது, அதிசயமானது, பார்த்தோ கேட்டோ வர்ணித்தோ கூற முடியாதது. ஸோ ஆத்மாவுக்கு இந்த மாதிரி 30 இது இருக்கு பாயிண்ட்ஸ். இதை நல்லா தெரிஞ்சுருந்தேன்னாக்கா உங்களுக்கு புரிஞ்சு போகும் ஆத்மா. பௌதீக கண்ணோட்டத்துல இருமைகளால் எதிர்ப்புக்கு உள்ளாவது குளிர் உஷ்ணம் இதெல்லாம் இருக்கு பௌதீகத்துல. இந்த உடலே நான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்த உடல் அழியும் போது நானும் அழிஞ்சிடுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு கவலை குழப்பங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் தான் அவனுக்கு இருக்கு. அதுக்கு அர்ஜுனன் கேட்கறான், இந்த உடல் எல்லாரும் இதுல செத்து போயிட்டாக்க எல்லாரும் போயிடுவாள் அப்படின்னு குழப்பமாயிடலாம். ஆனா அது ஆன்மீகத்துல நீ வந்துட்டேன்னாக்க எல்லா சந்தர்ப்பங்களிலும் சமாளிக்கும் பக்குவம். நம்ம நமக்கு இந்த ஆன்மீக இந்த லைன்ல நல்லா மெச்சூர்டா வந்துட்டோம்னா நம்ம எதை பத்தியும் நம்ம கவலைப்பட மாட்டோம். அங்க அவ வீட்டுல ஒரு சாரி அங்க ஒரு யார் வீட்டையாவது ஒருத்தர் யாராவது இறந்து போயிருக்கா அப்படின்னா அதை பார்த்துட்டு நம்ம அவன் இறந்து போயிட்டா, அவன் வயசு ஆயிடுச்சு, உடம்பும் முடியல, உடம்பெல்லாம் கெட்டு போயிடுச்சு, இதுல இருக்கிறத விட அந்த ஆத்மா இன்னொரு இடத்துல போய் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் நம்ம மனசு. அதுக்காக கல்லாயிட்டோன்னு அர்த்தம் இல்லை. கல்லாயிடுச்சு, இது உனக்கு கொஞ்சம் கூட சாஃப்ட் கார்னரே கிடையாதுன்னு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதாவது நல்ல ஆத்மா வேற இடத்துக்கு நீங்க ஆன்மீகத்துல நல்ல மெச்சூர்டா இருந்தேன்னா தான் எல்லார்ட்டும் நமக்கு அது புரியாது. ஆத்மா நிரந்தரமானது, பிறப்போ இறப்போ கிடையாது, வெட்டவோ எரிக்கவோ அழிக்கவோ இல்லாதது. உடல் மாறும், ஆனால் ஆத்மா மாறவே மாறாது, எப்போதும் அப்படியேதான் இருக்கும். ஓகே, ஆத்மாவின் ஞானம் இந்த உடல் முழுவதும் பரவும். ஆத்மாவோட ஞானம் அந்த ஃபீலிங்ஸ் உடம்பு ஃபுல்லும் இருக்கும். ஓகே, இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எஸ்மா. இப்போ அடுத்தது 2.23 9. ஓகேம்மா. நைனம் சிந்தந்தி சாஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதஹ. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்படாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்க முடியாததும், எந்த காற்றால் ஒரே நிமிஷம் நினைக்க முடியாதும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். ஓகே, ஆத்மாவை நான் சொன்ன பாயிண்ட்ஸ் தான் அது அந்த ஸ்லோகத்துல வருது. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஒரு பதில் கிடைக்கிறது. ஒரு கேள்விக்கு, அர்ஜுனனோட கேள்விக்கு ஆன்சர் இங்க கிடைக்கிறது. ஓகே, இது ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்ன, இது ஒரு பறவை வச்சு ஒருத்தன் பேர்டு வாங்கி வச்சு வீட்டில் வளர்க்கணும்னு வாங்கிட்டு வரோம் ஒரு பேர்டை. அதுக்கு பேர்டை காசு கொடுத்து வாங்கியிருக்கான், நல்ல கிளியை. அதுக்கு ஒரு கூடியும் வாங்கிட்டு வரோம். இது இந்த எக்ஸாம்பிள் நல்லா புரிஞ்சுட்டுன்னு வச்சுங்களேன், ஆத்மானா என்ன, உடல்னா என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். இந்த பேர்டை அவன் வாங்கிட்டு வந்துட்டு அந்த பறவைங்கிறது ஆத்மா, அதாவது கூண்டை மட்டும் பார்த்து கொள்வது, அதுக்கு தான் இப்போ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கூண்டுங்கிறது பௌதீகத்துக்கு நம்ம வச்சுக்கணும். அவன் என்ன பண்றான், அந்த டெய்லி அந்த இதை கேஜை கிளீன் பண்ணிட்டு இருக்கான். கிளீன் பண்ணி, ஐயோ இவ்வளோ சுத்தமாக வச்சிருக்கேன் பாரு நான் அப்படின்னு அதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஒரு கண்டெய்னர் வச்சிருக்கான் பாருங்க. அதையும் நல்லா சுத்தமாக அலம்பி அதில் இருக்க டஸ்ட் கிஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கான். ஆனாக்க அந்த இதுக்கு பேர்டுக்கு எக்ஸ்டர்னலாக பௌதிகத்துக்கு தான் கிளீன் பண்ணி வச்சிருக்கு. இப்போ நம்ம வயசை பசிக்கிறதுன்னு நம்ம என்ன பண்றோம், போய் சாப்பாடு எடுத்து சாப்பிடணும். நமக்கு வேணுங்கிறத நம்மளே பண்ணிக்கணும். ஆனா நமக்கு உள்ளுக்குள்ள இது பௌதிக உலகத்துக்கு நான் சொல்றேன். ஆன்மீக உலகத்துல நீங்க இருக்கணும்னா அதுக்கு ஆத்மா உங்களோட இருக்கு, பரமாத்மாவும் இருக்காரு இல்லையா. பரமாத்மா நீ என்ன பண்றீங்க, நம்ம என்ன பண்றோம்னு பார்த்துட்டு இருக்காரு. இந்த ஆத்மா அதுக்கு பசிச்சதுன்னா அதுக்கு யார் சாப்பாடு போடுவா? யார் போடுவா சாப்பாடு? நம்ம தானே போடணும் ஆத்மாவுக்கு சாப்பாடு என்ன? ஹரே கிருஷ்ணா மந்திரம் தான். மகா மந்திரத்தை சொல்றதுதான் ஆத்மாவுக்கு நம்ம கொடுக்குற சாப்பாடு. மகாமந்திரம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை மறக்காம ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்டு சாண்டிங் பண்ணுங்க. ஓகே, அந்த இதை பண்ணணும். இவன் இந்த கதை எப்படின்னா, இவன் அவுட் சைட்ல கிளீன் பண்ணியிருக்கான். அதுக்கு சாப்பாடு ஏதோ ஒரு வேலைக்கு துளி 2 நட்ஸை கொண்டு போட்டுட்டு போயிடும்.
அதை சாப்பிட்டுட்டு அது உட்காந்துருக்கும். அதுக்கு நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், லஞ்சு சாப்பிட்றோம், டின்னர் சாப்பிட்றோம். அந்த பேர்டுக்கு பசிக்காத, அந்த பேர்டுக்கு பசிக்கிறச்சு அதுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணுமா, அவன் அதை கொடுக்கல. அதனால அது என்ன ஆகுது, ஒரு வாரத்துக்குள்ள அந்த பேர்டு வந்து செத்து போயிடும். அவன் வந்து கூண்ட பார்த்துட்டான். அதாவது நம்ம உடலை நம்ம பார்த்துக்குறோம். நம்ம உடம்பெல்லாம் நம்ம சாப்பிடணும், இதை சாப்பிட்டா லூஸ் மோஷன் ஆச்சுனாக்கா இதை சாப்பிடணும், அதை நம்ம மோஷனே ஆலைன்னா இதை சாப்பிடணும், அப்படிலாம் மருந்தெல்லாம் வாங்கி நம்ம உடம்ப பார்த்துக்கணும். ஆனால் நம்ம இதயத்தில் இருக்கிற ஆன்மீகத்து இதயத்தில் இருக்கிற ஆத்மாவை பார்த்துக்கணும்னு நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. அந்த ஆத்மாவை நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஓகே, நம்ம பகவத்கீதை படிக்க வந்தாச்சு, இனிமேல் சாண்டிங் பண்ணணுங்கிறத ஞாபகம் வச்சுருக்கோம். ஓகே, இந்த எக்ஸாம்பிள் ஃபார் பட் இதில் என்னென்னா he is taking care of the cage but not forgetting to feed the bird. அந்த பேர்டுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நம்மளுக்கு தெரியல. அந்த பேர்டுக்கு பேர்டுங்கிறது உங்களுக்கு ஆத்மாக்கு வச்சு உங்களுக்கு கம்பேரிசனுக்காக இந்த பிக்சர் கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ அதனால இரு கடமைகள் இந்த 2.31லேருந்து 53 இதுவும் ஒரு கொஸ்டினுக்கு அவனுக்கு அந்த இதில் ஆன்சர் கிடைக்குது. ஓகே, 2.36 ஓகே. அவாச்சியம் अवाच्य वादांश्च बहून् वदिष्यन्ति तवाहिताः निन्दन्तस्तव सामर्थ्यं ततो दुःखतरं नु किम्. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி எவ்வளவு எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பார்கள். அதை விட மிகுந்த துன்பு தரக்கூடியது எது, வேறு என்ன இருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார் கிருஷ்ண பகவான். என்ன கேட்குற, அவன் கேட்ட கேள்விக்கு நீ வந்து இப்போ ஃபைட் பண்ண மாட்டேன்னு நீ சொல்ற, அதனால எல்லாரும் செத்து போயிடுவான்னு நீ ஃபீல் பண்ற. சரி, நீ ஃபைட் பண்ண வேண்டாம் அப்படின்னா என்ன ஆகும், உன்னை என்ன பண்ணுவா, உனக்கு எய்த்தாப்புல இருக்க எதிரிகள்லாம் எனிமீஸ் எல்லாம் என்ன சொல்லுவா, உன்னை பார்த்து ஐயோ உன் டர்போக்கு இவனுக்கு ஃபைட் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லைப்பா அப்படின்னு இவளை பார்த்து கேலி பண்ணுவா. அது உனக்கு அது துன்பமா, ஃபைட் பண்ணி நீ ஜெயிச்சேன்னாக்கா அது உனக்கு பெருமையா? நீ உன்னோட குலத்தொழில் நீ பண்ண வேண்டியது உன்னோட கடமை. அதனால தான் உனக்கு எல்லா ப்ளஸ் பாயிண்ட்டையும் நான் சொல்கிறேன், மைனஸ் பாயிண்ட்டையும் சொல்கிறேன். நீ என்ன பண்ணுமோ பண்ணிக்கப்பா. அதனால நீ தயவு செய்து அதனால இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிப்போம். அன்பில்லாத வார்த்தைகளால் உன் சொந்தக்காரெல்லாம் உன்னை கேலி பண்ணுவா. எதிரிகள்னா என்ன, கௌரவர்கள் தான், அவள்லாம் உன்னை பார்த்து கேலி பண்ணுவா. அதை விட உனக்கு துன்பம் தர வந்து வேற என்ன இருக்க முடியும்? அதனால அதை தயவு செய்து திங்க் பண்ணி அப்படிங்கிறார். எஸ்மா, அடுத்தது ஹத்தோ 2.37. ஓகே, ஹத்தோ வா ப்ராப்ஸ்யசி ஸ்வர்கம் ஜித்வா வா போக்ஷயசே மஹீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சயஹ. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இந்த உலகத்தை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. நீ போர் புரிஞ்சு ஜெயிச்சுட்டேன்னாக்க நீ இந்த உலகத்தை ஆண்டுன்னு ராஜ்யத்தை ஆண்டுன்னு இருக்க முடியும், சந்தோஷமா இருக்க. அப்படி ஒரு நாள் ஜெயிக்க முடியல, தோத்து போயிட்ட அப்படின்னா நீ எங்கிட்ட வரப்போறிய, அப்புறம் எனக்கு உனக்கு கவலை அப்படிங்கிற. ரெண்டும் உனக்கு பிளஸ் பாயிண்ட் தான். அதனால நீ போர் பண்ணணும் அப்படின்னு இங்க என்ன சொல்றாரு, அன்பில்லாத வார்த்தைகளுக்கு இல்ல, கருணைக்காக ஏக்க குரல் எழுப்பி அர்ஜுனனே. அவன் கருணை வேணும். இந்த ஸ்லோகம் எதுக்கு, கருணைக்காக ஏக்க குரல் எழுப்பி அர்ஜுனனை கண்டு வியப்புற்ற பகவான் கிருஷ்ணர் அவனது இரக்கம் ஆரியருக்கு உரியது அல்ல என்று முதலில் சுட்டி காட்டினார். இப்போது மேலும் பல வார்த்தைகளால் அர்ஜுனனின் பெயரளவில் இரக்கத்திற்கு எதிராக தமது கூற்றை அவர் நிரூபித்து இருக்கிறார். ஓகே, இந்த இது ஒன்று சொல்ல மாதிரி இது போர்க்களத்தில் நீ ரெண்டுமே உனக்கு பெனிஃபிட் தான். நீ ஜெயிச்சா நாட்டார் ஆளலாம், ஜெயிக்கலன்னா எங்கிட்ட வந்துடுவேன் அப்படிங்கிறார். அதுதான் இந்த பிக்சர் படம் போட்டிருக்கேன். அர்ஜுனன் வந்து கவலைப்படா, அதுக்கு கிருஷ்ணன் சொல்லித்தர, நீ கவலைப்படாதப்பா, ஜெயிச்சுட்டேன்னாக்க நாட்டை ஆளுவேன், அது கிரீடம் போட்டு இந்த படம் போட்டிருக்கேன். அப்புறம் நீ தோத்து போயிட்டேனாக்கா நேரே எங்கிட்ட வருவேன், கிருஷ்ணர்கிட்ட போயாச்சுனாக்க சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம், எப்போதுமே சந்தோஷம் தான். எஸ்மா, 2.40 படிங்க கமலா மாதாஜி. 2.40 படிங்க. மியூட்ல இருந்திருக்கேன். ஓகே. நேஹா விக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே அல்பமபி அஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மஹதோ பயாத். இந்த முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இந்த வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். நீ இந்த மாதிரி பண்ணினேனாக்க, இந்த போர்ல நீ கொல்லப்பட்டாக்க மோட்சத்தை அது சொல்லிட்டார் இல்லையா. இந்த போரையினால் உனக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது.
சிறிதளவு முன்னேற்றம் கூட இந்த பாதையில் உள்ள பயத்திலிருந்து காப்பாது. நீ ஏதாவது கொஞ்சம் போது அதுல உனக்கு வித்தியாசம் ஆச்சுன்னா கூட உனக்கு அந்த பயத்திலிருந்து உனக்கு காப்பாத்து. எந்த ஒரு சிறு உதவியும் மிகவும் உயர்ந்தது. அணில் ராமருக்கு கற்களை சுமந்து பாலம் அமைக்க உதவியது போல ஆஞ்சநேயர் லங்கைக்கு சென்று சீதாதேவியிடம் ராமரின் கணையாழியை சேர்த்தது போல கலியுகத்தில் இந்த தர்மமானது ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிப்பது தான் அப்படிங்கிறது முடிகிறது கடைசியில. ஓகே, எஸ்மா 2.41 படிக்கும். ஓகே. व्यवसायात्मिका बुद्धिर् एके हे कुरु नन्दन बहुशाखा हि अनन्ताश्च बुद्धयो व्यवसायिनाम्. இந்த வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார்கள். இவரது லட்சியம் ஒன்றே, குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றது அறிவு பல கிளைகளை கொண்டது. உனக்கு எப்படி இருக்கணும், கான்சன்ட்ரேஷன் அப்படியே உனக்கு இருக்கும். இவன் பாருங்க அந்த இடத்துல சொல்லி தர்றார் குரு, அதை உட்காந்து அவனோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லும் அந்த அம்பு எப்படி எந்த இடத்துல போய் ஃபோக்கஸ் பண்ணணும், கரெக்டாக போய் விழும் அப்படிங்கிறது அவர் சொல்லித்தர அந்த புத்தி அப்படியே வச்சுன்னு பண்றான். அதனால உறுதியோட இருப்பா குரு வம்சத்தின் செல்வம்னே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகள் வந்து இங்கே அங்கே இந்த மாதிரி கான்சன்ட்ரேஷன் பண்ணி இந்த அம்பை எய்யாம நீ அங்கேயும் பிளாக்கு பார்த்துட்டேன்னா அது துரோணாச்சாரியா கதை தெரியும் இல்லையா, அந்த அதுல என்ன அது மற்றவாள்லாம் வந்து இங்கேயும் அங்கேயும் கிளை தெரியுது, அந்த மரத்துல என்ன தெரியுது, மரத்துல இருக்கிறது அந்த உடன் பேர்டை வச்சார் துரோணாச்சாரி. அதை வச்சுட்டு அதை அந்த இதை வந்து அந்த இதுக்கு மரத்து பேர்டோடைய கண்ணு மேல குறி வச்சு அடிக்கணும். கண்ணை வந்து எல்லாரும் பண்ணுங்கன்னு சொல்லணும். எல்லாரும் பண்ணி பார்க்குறா, எல்லாரும் என்ன தெரியுது உனக்கு அப்படிங்கிற ஒருத்தர் சொல்கிறான் மரம் தெரியுது, அதில் இருக்குது அங்கே ஒரு பேர்டு உட்காந்துருக்கு தெரியுது, அவ்வளோதான். ஆனால் அர்ஜுனனை கூப்பிட்டு கேட்டோடனே அவர் என்ன சொன்னார் தெரியுமா, அந்த மரத்தில் இருக்கிற பேர்டு கூட எனக்கு தெரியல, அது கண்ணு தான் எனக்கு தெரியாது. அதாவது நமக்கு வந்து அறிவு வந்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சரியா, கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஞானத்தை அடிப்படையாக கொண்டு தனது நோக்கத்தில் திடமான உறுதியுடன் இல்லான். செடிக்கு தண்ணீர் செடிக்கு தண்ணி விடுறோம், அது வேறு இருக்கும் இடம் ஊற்றினா தான் அது மற்ற இலை காய்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துடும், தானாவே போய் சேர்ந்துடும். அதே போல கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதன் மூலம் நம்ம என்ன ஆகும், நம்ம குடும்பம், சமூகம், தேசம், மனித குலம் தனக்கும் ஒருவர் மிக உயர்ந்த சேவையை செய்கிறார். அந்த மாதிரி சேவை பக்தி மார்க்கத்துக்கு நம்மளே வந்துட்டோம்னாக்க நம்ம பண்றது என்ன, செடிக்கு தண்ணீர் வேறு இருக்கிற பக்கமா ஊத்துறோம் இல்லையா, அதுக்கு ஈக்குவல் நம்ம பண்ணிட்டோம்னா நம்மளோட கூட அந்த நம்ம ஒய்ஃப் பண்ணுவார், நம்ம ஹஸ்பண்ட் பண்ணுவார், அப்புறம் குழந்தைகள் பண்ணுவோம், வீட்டில் இருக்க பெரியவா இல்லாமல் பண்ணாதவா இல்லாமல் பண்ணுவார், எல்லாரும் நம்மளோட குட் அசோசியேஷன் ஆகி பண்ணுவார். அதனால நல்ல காரியம் பண்றதுக்கு நம்ம தயங்கக்கூடாது. சரியா, செடிக்கு தண்ணீர் வேர்ல இருக்கிற இடத்துல போடுற மாதிரி நம்ம பக்தி மார்க்கத்துல நம்ம இறங்கி பண்ணணும். கரெக்டா நம்ம நோக்கத்துல திடமான உறுதியோட இருக்கணுங்கிறது தான் இந்த ஸ்லோகம். ஓகே, அவன் செயலால் கிருஷ்ணன் திருப்தி அடைகிறார். கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி ஆன்மீக குருவின் மேற்பார்வையில் சீடருக்கு வழங்குகிறது. கிருஷ்ணர் குருன்னு ஒருத்தரை வச்சுக்கிறதால அவர் வந்து கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட்டவர்னு அர்த்தம். அவருக்கு ஏன்னா நம்ம ஏன் குருன்னு ஒருத்தரை எடுத்துக்கிறோம், அவருக்கு ஏதோ தெரியும் நம்மளை விடங்கிறதுனால தான் எடுத்து அந்த மாதிரி அவரை வச்சுட்டு நம்ம பண்ணிக்கணும். ஓகே, எஸ்மா 2.47 படிக்கும். ஓகே, கர்மணி ஏவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன மா கர்ம ஃபல ஹேதுர்பூர் மா தே சங்கோஸ்த்வ அகர்மணி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாது. உனக்குன்னு ஒரு கடமை கொடுத்துருக்கு இல்லையா, இப்போ காத்தால எழுந்து நம்ம 6 மணிக்கு இந்த பகவத்கீதா கிளாஸ்ல உட்காந்து கேட்கணும் அப்படின்னு நமக்கு வந்து இன்னைக்கு போட்டுருக்கோம், நம்ம டைம் டேபிள் போட்டாச்சு. அதனால அந்த கிளாஸ்ல வந்து உட்காந்து நம்ம அதனால இந்த 1 மணி நேரம் உட்காந்து இந்த மாதாஜி என்னமோ சொல்லிட்டு இருக்கா, இதை போய் கேட்டுட்டு இருக்கணுமா அப்படின்னு நினைச்சுக்காம அழகா சின்சியரா வந்து உட்காந்து நம்ம கேட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து நீ உங்களுடைய கடமையை செய்யணும். பதில் அதுக்கு என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு நீங்க எதிர்பார்க்கறது, எனக்கு தெரியும் உங்களுக்கு என்ன ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்னு பகவான் சொல்றாரு. கிருஷ்ணர் வந்து நான் சொல்லலை, எல்லாமே கிருஷ்ணா சேஸ் தான், கிருஷ்ணர் தான் சொல்றாரு. எல்லா பாயிண்ட்டும் நான் சொல்ற இடங்கள கிருஷ்ணர் தான். அவர் சொல்றாரு இந்த மாதிரி நீ பண்ணு, உன்னோடைய கடமையை செய், டூ யோர் டியூட்டி அண்ட் லீவ் த ரெஸ்ட் டு மீ அப்படிங்கிறார்.
அதனால உனக்கு இதை பற்றி பலன்களை பற்றி என்ன பலன். இப்போ நான் தான் பரீட்சைக்கு படிக்கிறேன். பரீட்சைக்கு படிச்சுட்டு நான் போய் MBA எக்ஸாம் எழுத போகிறேன். கடவுளே நான் பாஸ் ஆகிடும் நான் நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போய் தான் எழுதலாம். நீ எழுதிவிட்டு என்னை நான் பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு நீ தைரியமாக சொல்ல முடியாது. ஏன்னா அது கடவுளுக்கு தெரியும் உனக்கு என்ன ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கணும்ட்டு. ஸோ அதனால அதை பார்த்து அது நம்ம கடமையை டூ யுவர் டியூட்டி மட்டும்தான் நமக்கு. ஓகே. இப்போ குழந்தை குட்டிகள்லாம் இருக்குது, வீட்டில் கல்யாணம் ஆனவெல்லாம் இருக்குது. அவளோட டியூட்டி என்ன? ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஆம்பளை ஜென்ட்ஸ் எல்லாமே ஆட்டும் லேடிஸ் வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், ஆஃபீஸ் வேலையும் பார்த்து எல்லாத்தையும் அவள் டியூட்டியை பண்ணி ஆட்டோமேட்டிக்காக குடும்பம் நல்லா இருக்கும். ஓகேயா? இங்கே இந்த ஸ்லோகத்துக்கு கர்மணிய ஸ்லோகம் இந்த 2.47 ஸ்லோகத்தில் இம்பார்ட்டன்ட்டு 3 விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன. விதிக்கப்பட்ட கடமைகள், தீய செயல்கள் மற்றும் செயலற்ற தன்மை. என்ன? விதிக்கப்பட்ட கடமைகள், தீய செயல்கள் மற்றும் செயலற்ற தன்மை. பௌதிக இயற்கையின் குணத்திற்கு தகுந்தாற் போல இவைகள் செய்யப்படும் செயல்கள் விதிக்கப்பட்ட கடமைகள். பௌதிக குணத்திற்கு ஏற்றாற் போல செய்யறது பேரு விதிக்கப்பட்ட கடமைகள் என்று அழைக்கப்படுகிறது. அதிகாரியின் ஒப்புதல் இன்றி செய்யப்படும் செயல்கள் தீய செயல்கள் ஆகும். அது செய்யக்கூடாத ஒரு காரியத்தை நம்ம பண்றோம், தப்பு. அந்த காரியத்தை 11 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கோம், அது தப்பு. அதனால அவரோட ஒப்புதல் இன்றி செய்யப்படும் செயல்கள் தீய செயலாகும். தனக்கென்று உரிய கடமைகளை செய்யாதிருப்பது செயலற்ற தன்மை. உனக்குன்னு கொடுத்திருக்கிற டியூட்டியை நீ பண்ணாம இருந்தாலும் அது பேரு செயலற்ற தன்மை. ஸோ ஆக மொத்தம் என்னென்ன 3 இந்த ஸ்லோகத்திலேருந்து நமக்கு 3 கடமைக்கு தெரியுது. விதிக்கப்பட்ட கடமை, ஒப்புதலின்றி செய்யப்படும் கடமை, செயலற்ற தன்மை. ஸோ இந்த 3 பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்லோகத்தில். ஓகே. ஸோ தினசரி செயல்கள் சத்துவகுணம். நம்ம எழுந்துட்டு ரொட்டீனாக காலங்காத்தாலும் எழுந்துக்கிறோம். அப்புறம் சாத்விக் ஃபுட்டு சாப்பிட்றோம். அப்புறம் பகவான், அதுவும் சாத்விக் ஃபுட்டு நம்ம என்ன பண்ணுறோமோ அதை எடுத்து பகவானுக்கு கொண்டு போய் அர்ப்பணிச்சுட்டு காமிச்சிட்டு நேவேதியம் பண்ணிட்டு சாப்பிட்டா அந்த பிரசாதத்தை சாப்பிட்டா அந்த சாப்பாடே ருசியாக இருக்கும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சத்துவகுணத்துக்காக எல்லாம் பண்ணுறது இது. ஓகே. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் 3 குணங்கள் இருக்கு. அதை ஒன்னொன்னா சொல்லித்தரேன். இதெல்லாம் வர சாப்டர்ஸ்ல எல்லாம் வருது. ஓகே. அப்புறம் அவசர செயல்கள், பலன்களை தரும் செயல்கள் பந்தப்படுத்துவதற்கு காரணமாகின்றன. விருப்ப செயல்கள் பலனில் பற்றுதல் கொள்ளாமல் செயலாற்ற வேண்டும். ஓகே. விருப்பற்ற செயல்கள். இந்த பக்தி தொண்டில் இருப்பவர்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஷீலா பிரபுபாதா குருகுலம் இருக்கு. அது சிறு குழந்தைகள் கிருஷ்ண உணர்வோடு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஓகே. இந்த குழந்தை இந்த பிக்சர்ல இருக்கிற இந்த ஃபேமிலி ஆன்மீகத்துல நாட்டம் உள்ளவா, பக்தி தொண்டு அவ வீட்டில் டிவோஷனல் சர்வீஸ் எப்போதுமே அவரே நிறைய இதெல்லாம் தெரிஞ்சிச்சு, ஸ்லோகம்லாம் படிச்சுட்டு அவர் ஒரு குருவை வச்சுன்னு அவர் பண்ணியிருக்காரு. அதனால அவர் தான் குழந்தைக்கும் அந்த மாதிரி லைன்ல தான் வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தை நம்ம இருந்தோம்னா நம்ம குழந்தைகளும் அது மாதிரி நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு பண்ண முடியும். ஓகே. அதனால இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு இந்த செகண்ட் சாப்டர்ல நீங்க அப்புறமா இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே எடுத்து பாருங்க. அதுலயே எழுதி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. எது இந்த இதுக்கோட ஆன்சர், இதுல இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர், நீ என்ன ரைட்டுன்னு பண்ணுறதோ நீ பண்ணுப்பா. ஓஹோ. ஓகே. சித்தாமொழி தீரமொழி அறிகுறிகள், பேச்சு, எப்படி இருக்கிறான், எப்படி நடந்து கொடுக்குறான், இதெல்லாம் இந்த ஸ்லோகத்திலேருந்து படிச்சுக்கணும். எஸ்மா. அடுத்தது 2.55 படிக்கணும். ஓகே. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மனி ஏவாத்மனா துஷ்டஹ சித பிரஞஸ்ததோச்யதே. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மனக்கருப்பையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகிறானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். ஓகே. அவன் உன்னோட கடமையை செய்யணும். அவன் மனக்கற்பினால் இந்த புலனுணர்ச்சி எல்லாம் கட்டுப்படுத்தி ஆசைகள் எல்லாம் துறக்கணும். தூய்மையடைந்த மனசோட திருப்தி அடைஞ்சு இருக்கானோ அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக கருதப்படுகிறான். ஓகே. இது 2.55க்கு. இதுக்கப்புறமா 2.58 ஸ்லோகம் கிடையாது. இருந்தாலும் நான் இந்த எல்லாரும் இந்த புஸ்தகத்தை ஃபாலோ பண்ணுங்க. என்ன? பகவத்கீதை உண்மை உருவில்
ஸ்ரீலா பிரபுபாதன்னு போட்டிருக்கோம். இதை தான் நம்ம இஸ்கானில் ஃபாலோ பண்ணுறோம். ஓகே, ஒவ்வொரு புஸ்தகத்துலையும் ஸ்லோகம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். அதில் கொடுத்துருக்க மீனிங்ஸ்லாம் கொஞ்சம் மற்றதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதனால மற்றதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டாம். நம்ம இதில் சொல்லித்தரோம். இதில் 258 ஒரு ஆமை ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆமை தன் அங்கங்களை கூட்டிற்குள் இழுத்து கொள்வது போல எவன் ஒருவன் தன் புலன்களை புலனுணர்ச்சிக்கு பொருள்களிலிருந்து விலக்கிக் கொள்கிறானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவனாவான். ஓகே, அது ரொம்ப இப்படி அந்த கிருஷ்ண உணர்வில் நிலை பெறுதல் சாத்தியமில்லை. இங்கே கொடுக்கப்பட்டுள்ள ஆமையின் உதாரணம் மிகச் சிறந்ததாகும். ஆமையினால் தனது புலன்களை எந்த நேரத்திலும் விழித்துக் கொள்ளவும் குறிப்பிட்ட தேவைக்காக எந்த நேரத்தில் மீண்டும் வெளிக்காட்டவும் முடியும். அது போலவே கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் புலன்கள் கிருஷ்ணர் உணர்வில் இருப்பவர்களின் புலன்கள் இறைவனின் தொண்டில் சில குறிப்பிட்ட செயல்களுக்காக மட்டும் உபயோகப்படுத்தப்பட்டு மற்ற நேரங்களில் கட்டுப்படுத்தப்படுகின்றன. தன்னுடைய புலன்களை சுய திருப்திக்கான செயல்களில் ஈடுபடுத்தாமல் இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்துமாறு அர்ஜுனன் இங்கு அறிவுறுத்தப்படுகிறான். புலன்களை உள்ளிழுத்துக் கொள்ளும் ஆமையின் உதாரணம் எப்போதும் இறைவனின் தொண்டில் புலன்களை உபயோகப்படுத்துவதை விளக்குகிறது. ஓகே, இது நான் சொல்றேன்னு பர்பட்ல இருந்து இதுல இருந்து எடுத்து சொல்றேன் உங்களுக்கு. 2.62 படிங்கம்மா. ஓகே. ध्यायतो विषयान् पुंसः सङ्गस्तेषुपजायते सङ्गसञ्जायते कामः कामात् क्रोधो विजायते. கிருஷ்ண உணர்வில் புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. சரியா? புலநோக்கு பொருள்களை சிந்திக்கிறதுனால தான் அதன் மேல நமக்கு மனுஷனுக்கு பற்றுதல் வந்துடுது, ஜாஸ்தியா அதுல ஆசை வச்சிடணும். அந்த மாதிரி வச்சதுனால என்ன ஆகுது? அதுல இருந்தா காமம் வருது. காமம் நிறைவேறலைனாக்க அதுல இருந்து கோபம் வந்துடும். ஓகே, கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் புலநோக்கு பொருள்களை பற்றி சிந்திக்கும் போது பௌதிக ஆசைகளுக்கு உட்படுத்தப்படுகிறான். இல்லையா? கிருஷ்ண உணர்வு இல்லை, அதனால அவன் பௌதிக உலகத்துல தான் அது இருக்கான். புலன்களுக்கு ஈடுபாடு அவசியம். எனவே பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுத்தாவிடில் புலன்களின் ஜடத்தொண்டில் ஈடுபாட்டை தேடுவது நிச்சயம். நம்ம இந்த மாதிரி பகவான் கிட்ட நம்ம ஈடுபாடு வச்சுட்டோம்னாக்க நமக்கு இந்த பௌதிக உலகத்துல ஈடுபாடு குறைச்சிட்டு வருவோம். புலன்களை இந்த ஜட உலகில் இருந்து விடுபட ஒரே வழி கிருஷ்ண உணர்வை பெறுவதாகும். கிருஷ்ண உணர்வுனா என்ன? கிருஷ்ணா கான்சியஸ். பகவானின் இளம் பக்தரான ஹரிதாச தாக்கூர் ரொம்ப சின்ன வயசுலயே அவர் மாயாதேவியின் அவதாரத்தால் தூண்டப்பட்ட போது பகவான் கிருஷ்ணரிடமிருந்து கலப்படமற்ற பக்தியால் அச்சோதனையில் எளிமையான வெற்றி பெற்றார். அவர் ஒரு தாசி அவரை எப்படியாவது கலைச்சு விடணும், அவரோட தவத்தை கலைக்கணும் அப்படின்னு பாக்குறார். அவருடைய பகவானை அவர் எப்போதுமே ஆன்மீகத்துல நாட்டம் ஆயிடுச்சு இல்லையா? அவர் ஹரிதாஸ் தாக்கூர், ஹரிதாஸ் ஒரு துலுக்கு முஸ்லீம். அவர் இருந்தா கூட அவர் இதுல பகவான் கிட்ட அப்படி ஒரு ஈடுபாடாகி ஆன்மீகத்துல அவ்வளவு இதுவா போயிட்டார். அவரை டைவர்ட் பண்ணணும்னு பார்த்தா அந்த தாசி, அவளால பண்ண முடியல. அது அப்புறம் அவ என்ன ஆச்சு, கடைசியில அவளும் கிருஷ்ண உணர்வுல வந்துட்டான். ஹரிதாஸ் தாக்கூர் இருந்து கத்துண்டி அதே மாதிரி அவளும் சாண்டிங் பண்ணி எல்லாமே அவளே மாதிரி அவளும் அந்த மாதிரி ஆயிட்டா. அதனால இதெல்லாம் கலப்படமற்ற பக்தியால் இது ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது. அச்சோதனையில் எளிமையான வெற்றி பெற்றார். இறைவனின் உண்மையான பக்தன் அவருடைய உறவில் ஆன்மீக ஆனந்தத்தில் உயர் ருசியை அனுபவிக்கிறான். அதனால அவனால உயர் ருசியை அனுபவிக்க முடியாது. ஓகே, புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதனால் மனிதனின் அதன் மேல் ஒரு பற்றுதல் வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். வெட்டிங் டே வருது, திருமண நாள் வருது. அந்த மனைவி ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இது ஹஸ்பண்டுகளுக்கெல்லாம் இருக்கிற பிரபுஜிஸ்கெல்லாம் சொல்றேன், இந்த கதையை கேட்டுக்கோ. இது சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிள். இருந்தாலும் பாயிண்ட் அதில் இருக்கு. அந்த திருமண நாள்ல அவ என்ன பண்ணா, இன்னைக்கு வெட்டிங் டேப்பா, இன்னைக்கு 25th வெட்டிங் டே வந்தாச்சு, நமக்கு 20th வெட்டிங் டே அப்படி ஏதோ கால்குலேஷன் பண்ணு அவ உட்காந்து, இப்போ நம்ம தான் கூகுள் வந்துட்டேன், கூகுளில் போய் உட்காந்து தேடி பார்க்கலாம். அதில் தேடி பார்த்தா, ஆஹா
25th வெட்டிங் டேக்கு இந்த மாதிரி ஹஸ்பண்டுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காரா அப்படி இப்படி எல்லாத்தையும் பார்க்குறான். பார்த்துட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு சரி நமக்கு இன்னைக்கு ஹஸ்பண்ட் எல்லாம் இதான் நடக்கும் இன்னைக்கு நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கான். அவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி அவளோட அவன் நினச்சிட்டு அந்த மாதிரியே எல்லாம் பண்ணிட்டு அவளோட பற்றுதலே ஜாஸ்தி நிறையா வளர்த்துன்னு உட்காந்துருக்கான். அவன் வந்து அவன் மற்றவாள்லாம் மற்ற பக்கத்து வீட்டில் அவள் வீட்டில எல்லாம் இப்படி வெட்டிங் டேக்கு அவள் ஹஸ்பண்ட் இப்படி பண்ணி கொடுத்தா இப்படி பண்ணி கொடுத்தா என் ஹஸ்பண்ட் என்ன பண்ண போறாரோ இன்னைக்கு அப்படின்னு நினச்சி நான் உட்காந்துருக்கேன். அவன் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் வேலை, அவனுக்கு தலை தெரிக்கிற ஆஃபீஸ் வேலை அவனுக்கு. அவன் என்ன பண்ணுறான், அந்த திருமண நாளையே மறந்து போயிடுறான். அவனுக்கு இருக்கிற டென்ஷன் ஆஃபீஸில் அவனோட பாஸ் அவனும் திட்டின்னு இருக்கான். அவன் திருமண நாளையே ஞாபகம் வச்சுருக்க போகிறான். அவன் மறந்து போயிடுறான். மறந்து போன உடனே வீட்டில் வந்தோடனே என்ன ஆகுது, ஒய்ஃப் வந்து காமத்தில் இருக்கா. அவளோட ஆசையை நிறைவேற்ற வைக்கிறதுக்கு கணவனால் முடியல. அதனால என்ன ஆகுது, வீழ்ச்சியாகி வீட்டில் சண்டை, எப்போ பார்த்தாலும் கோபம், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. அதுக்காக எக்ஸாம்பிள் சொல்றேன். அதனால அவன் வந்து திருமணம் மறந்தனால அவனோட வீழ்ச்சியாகி கோபமாகி அவனால அவன் புத்தி இழக்கப்படுகிறது, நினைவு குழப்பம் அடைகிறது, மயக்கம் வருது. ஆக மொத்தத்துல எல்லாம் ஆனதுனால என்ன ஆகுது, ஒரே கோபம்தான். அவன் நினைச்சதெல்லாம் நடக்கல அவனுக்கு. அவளுக்கு எக்கச்சக்கமா கோபம் வருது. அவன் என்ன பண்ணுவான், அவன் ஆஃபீஸ் வேலை. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு இல்லாம இதெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம ஆன்மீகம்ல இருந்து நம்ம கொஞ்சம் முறை நம்மள வந்துன்னா நமக்கு மெச்சூரிட்டி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஓகே, அதனால ஆன்மீகத்துல உயர்ந்த ருசியை நம்ம அனுபவிக்கணும். எனவே பௌதிக புலனின்பத்தை முற்றிலுமாக துறந்து விடுகிறான். இதுவே வெற்றியின் ரகசியமாகும். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் செயற்கையாக தனது புலன்களை கட்டுப்படுத்தினாலும் நிச்சயமாக தோல்வி அடைகிறான். அதனால வெறும் இந்த நம்ம பௌதிகத்திலேயே நம்ம நாட்டம் இருந்து வேண்டாம்ப்பா அடக்கிக்கலாம் அப்படி இப்படின்னா கூட அதனால நம்ம கொஞ்சமான பகவான் கிட்டக்க நம்மளோட இதை புத்தியை செலுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இதுவும். ஓகே, எஸ்மா 2.63 क्रोधात् भवति सम्मोहः, सम्मोहात् स्मृति विभ्रमः, स्मृति भ्रंशात् बुद्धिनाशो, बुद्धिनाशात् प्रणश्यति. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். ஓகே, இதுல வந்து இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஸ்மிருதி அப்படின்னா ஸ்மிருதி பிரம்மாச்சாரம். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பின்வருமாறு சொல்லியிருக்கார். இதுல பக்தி ரசாமிர்த சிந்துல சொல்லிருக்கார். 1.2.258. கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்தவன் எல்லா பொருட்களையும் இறைவனின் சேவையில் உபயோகப்படுத்த முடியும் என்பதை அறிவான். கிருஷ்ண உணர்வை பற்றிய அறிவு இல்லாதவர்கள் ஜடப்பொருள்களை தவிர்ப்பதற்கு செயற்கையாக முயல்கிறார்கள். அதன் விளைவாக பௌதிக பந்தத்திலிருந்து அவர்கள் முக்தி பெற விரும்பினாலும் துறவின் பக்குவ நிலையை அவர்கள் அறியவில்லை. ஓகே, கோபத்திலிருந்து பொருள் இதெல்லாம் வருது. ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் மறுபடியும் இருக்கான் இந்த ஸ்லோகம். ஓகே, ஸோ இது வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கணுமா, புலன்களில் ஈடுபடும் பொருள்கள், அதனால இணைப்பு வருது, காமம் வருது. காமம் வந்து கோபத்துல போய் முடியுது. கோபம் வந்து மாயையை போகிறது. மாயைனா மயங்க நிலை. அப்புறம் நினைவு குழம்பி நிலையாகுது, அறிவிழப்பாருது, வீழ்ச்சியாகுது. ஓகே, இப்போ அது படித்தோம் இல்லையா, அந்த ஸ்லோகத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு. ஸோ இந்த உலகத்துல எத்தனை உயிர் வாழிகள் இருக்கு? 84 லட்சம் உலகத்துல உயிர் வாழிகள் இருக்கு. ஒரு உயிர் வாழிக்கும் இன்னொரு உருவாயிருக்கும் சம்பந்தம் கிடையாது. தனித்தனியா ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு ஆத்மா, 84 லட்சத்துலையும் ஆத்மா, நம்ம ஆத்மா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ஆத்மா இருக்கு. அவரோட கூடவே பரமாத்மாவும் இருக்கா 84 லட்சம். அதனால தான் ஒருத்தர் பார்க்கச்சே ஒரு யானையை பார்த்தாலும் நல்லா படிச்சு அறிஞ்ச வேதங்கள்லாம் தெரிஞ்ச பண்டிதர்கள்லாம் யானையும் ஒரே சம நோக்கில் தான் பார்ப்பார், நம்மளையும் சம நோக்கில் தான் பார்ப்பார். ஏன்னாக்கா அவருக்கு தெரியும் எல்லாரோட இதயத்திலையும் பரமாத்மா இருக்குன்ட்டு. அது வரும் அப்புறம் அடுத்த ஸ்லோகத்துல எல்லாம் பின்னாடி சாப்டர்ஸ்ல எல்லாம் இருக்கு. பட் ஒரு ஐடியா கொடுக்குறேன். ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. இந்த சாப்டர்ல என்னென்ன படிச்சிருக்கோங்கிறது பகுதி 1ல் என்ன, குழம்பிய அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சரணடைகிறான் இல்லையா. அதில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனை கண்டிக்கிறார். ஆன்மீக குருவை அணுக வேண்டும்னு படித்தோம் நம்பர் 1ல். 2வது பகுதியில் நீ இந்த உடல் அல்ல ஆத்மா, நாம் யார், உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவில்லாததுன்னு படித்தோம். அப்புறம் பிறப்புங்கிறது இறப்புங்கிறது அதையும் சொல்லி கொடுத்தேன். அப்புறம் உடல் பற்றி நம்மை ஏமாற்றி விடும்.
உடல்ல பற்று வச்சுக்க கூடாது, அதை ஏமாத்தி விடுங்குது. பகுதி 3 நீ போர் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்ற. கடமையை பற்றி நீ கிருஷ்ணரின் முதற்கட்ட அறிவு, உன்னோட கடமையை டூ யோர் டியூட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துறார். பகுதி 4ல வந்து புத்தி யோகம் என்ற பக்தி யோகம், கடமையை எப்படி செய்ய வேண்டும் பக்தி யோகம், எல்லா துன்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி, அது பக்தி யோகமும் வந்துட்டுனாக்க எல்லா துன்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி ஆடுங்கிறது சொல்லி கொடுத்தார். அப்புறம் யார் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும், பக்தர் எப்படி இருப்பார், உயர்ந்த ஈடுபாடு, தனது புலன்களை திருப்திப்படுத்துவதா வழிபடுத்துவதா அப்படின்னு அது வரைக்கும் இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ இந்த சாப்டர்ல வாழ்க்கைக்கான பாடம், கடினமான முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் பக்குவமான அதிகாரியின் ஆலோசனையை பெறுவோம். நமக்கு வந்து இப்போ ஒரு இதுங்க முடியல, கஷ்டமா இருக்கு, ரொம்ப டிஃபிகல்ட் சுச்சுவேஷன், என்ன ஃபைனல் இது எடுக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியலனாக்க நம்ம என்ன பண்ணணும், ஒரு குருஜியை நமக்குன்னு வச்சுக்கணும். எப்போதுமே ஒன்று வச்சுக்கணும். ஆன்மீக லைனுக்கு வந்தாச்சுன்னா நமக்குன்னு ஒரு குருஜியை, ஆச்சாரியாரை தெரிஞ்சவாளை நம்ம வச்சுக்கணும். ஏன்னா அவள் வந்து நல்லதுதான் சொல்லி தருவாள். ஆச்சாரியால இருக்கிறவாள்லாம் கெடுதல் என்னைக்குமே சொல்லி தர மாட்டேன். அந்த மாதிரி ஒருத்தர் நமக்குன்னு வச்சுக்கணும். அந்த மாதிரி பக்குவமான அதிகாரின்னு ஆலோசனையை பெறுவோம். இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் சொல்லி கொடுத்தது ஓரளவுக்கு இந்த செகண்ட் சாப்டர் கொஞ்சம் பெரிய சாப்டர், இது நிறைய ஸ்லோகம், 72 ஸ்லோகம் இருக்கிறதுனால லேட் ஆயிடுச்சு. நாளையிலேருந்து 35 ஸ்லோகம் தான் இருக்கும், மேக்சிமம் இருக்கும். 18 சாப்டரும் இதே மாதிரி கொஞ்சம் 78 ஸ்லோகாஸ் இருக்குதுல, அதுக்கு கொஞ்சம் இது மாதிரி டிலே ஆகும். அதர்வைஸ் இந்த 7க்குள்ள முடிஞ்சிடலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம 3 டைம்ஸ் ஸ்டாண்ட் பண்ணிட்டு கிளாஸ் வைண்ட் அப் பண்ணிக்கலாம். அப்புறம் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அப்புறமா கேளுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம எல்லாரும் சொல்லுங்க. ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே.